ஹலோ கைஸ், விஷ்ணுவோட ZX10r எக்ஸாஸ்ட் மாத்திருப்பாரு. அந்த எக்ஸாஸ்ட்டை மாத்திரக்கு முன்னாடி ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்ட்ரைட்டா இன்ஜின்ல இருந்து பைப்லயே வர சவுண்டையும் நியூ பிராண்ட் எக்ஸாஸ்ட் மாத்தினதுக்கு அப்புறம் அதுல இருந்து வர சவுண்டையும் பார்க்கலாம் வாங்க. அப்படியே சேனலுக்கு புதுசா என்ன மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க. என்ன எக்ஸாஸ்ட்னா லியோ வின்ஸோட எக்ஸாஸ்ட் காலாஷ்னிகோவ். இதுதாங்க நம்ம எக்ஸாஸ்ட். இது வந்து ஏதோ பிளஸ்ட் மெட்டீரியல். ஏன்னா ஓகே ஃபேமே கம்ப்ளீட்டா வந்து டிஸ்மேண்டில் பண்ணியாச்சு. செம்மையா இருக்கும். ஸோ ஆல்ரெடி இருக்கிற அந்த ஸ்டாக்கோட அந்த அவுட்லுக்கும் இந்த அந்த பிளஸ்ட் சர்ஃபேஸ் ஒரு மாதிரி வந்து சில்வர் குரோம் டார்க் கிரே குரோம் மாதிரி ஒரு ஃபினிஷும் வந்து பார்க்குறது சூப்பராக இருக்கும். ஸோ இதில் இழுத்து ஓட்டணுங்கிற